ஹலோ கைஸ், TTF வாசன்னா ஹயபுசாக்கு ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட் மாடிஃபை பண்ண போறேன்னு சொல்லிருப்பாரு. அதே மாதிரி ஹயபுசாக்கு ஃபுல் சிஸ்டம்ல அக்ரோபோவி காம்பினேஷன்ல போட்டுருப்பாரு. சரி ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து ஃபுல் சிஸ்டம் சவுண்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரே ஒரு லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ஆல போட்டுருங்க. போலீஸ் அண்ணாங்கலாம் வந்து பண்ணா 2 எக்ஸாஸ்ட் போட்டுருக்கறனால இது வந்து என்ன இப்படி இருக்குனாங்க. அதனால மட்டுமே வந்து பண்ணா இதை கழட்டி நாங்கள் வந்து ஒரே எக்ஸாஸ்ட்டாக மாற்ற போகிறோம். ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட் அக்ரோபோவி. அப்பா, ஆக்சுவலி இந்த ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட் மட்டுமே வந்து பண்ணால் 2 லட்ச ரூபாய் ஆகுமாமாங்க. எக்ஸாஸ்ட் நோட்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா இனிமேல் ப்ளே பண்ணி காட்ட போகிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து பண்ணால் ஐடியல் சவுண்டை கேளுங்க. $5,000.